பாடலும் கவிதைகள். மிகவும் எளிமையாக புரியும்படி சொல்ல வேண்டுமானால், நாம் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் வீட்டுக்குள் இதை செய்யாதே, அதை செய்யாதே, இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பன பல கட்டுப்பாடுகள், கட்டளைகள் வந்தாலே நமக்கு மன உளைச்சலும் கோபமும் அதிகமாகி சுதந்திரம் பறிக்கப்பட்டது போலான உணர்வுடன் சிறை வாழ்வென எண்ணம் மேலெங்கும். அப்படி இருக்கையில் ஒட்டுமொத்த தேசமே அந்நியரின் பிடியில் சிக்கித் தவித்த போது, அதனால் பாதிக்கப்பட்ட நாம் ஒவ்வொரு முன்னோர்களின் மனமும் அவர்கள் வாழ்ந்த அக்காலத்தில் ஒவ்வொரு நொடியும் என்ன பாடுபட்டிருக்கும்? இந்த கோணத்தில் சற்று யோசித்து பார்த்தால் அச்சிந்தனையே கதிகலங்களுக்குள்ளாகிவிடும். நினைத்து கூட பார்க்க முடியாத அக்கொடிய காலத்தை அவர்கள் அனுபவித்து கடந்து வென்று நாம் எல்லோருக்கும் இந்த சுதந்திரத்தை பெற்று தந்துள்ளார்களே என்பதை நெஞ்சில் நிறுத்தி அவர்கள் அனைவரையும் வென்று என்றும் வணங்கி போற்றுவோம். மறையாத சுவடுகள். நாம் கண்மூடித்தனமாக செய்த தவறுகளால் கண்மூடிக்கொண்டே கடவுளுக்கு மத்தியில் காலன் தன்னிரு கைகளையும் வீசி நாம் அறைந்திட்ட கணங்களெல்லாம் நம்முள் மறையாத சுவடுகள் தானே. கர்ப்பத்தில் இருந்து கீழிறங்கி நாட்களை எண்ணி எண்ணி தீர்த்திட்ட ஒரு பொழுதில் அம்மா கொடுக்கும் முத்தம் அன்பின் அடையாளம் என்று புரிந்த தருணங்கள் நம்முள் மறையாத சுவடுகள் தானே. நாம் உண்டோமா, உறங்கினோமா, படிக்கிறோமா, சிரிக்கிறோமா என்ற ஓடிக்கொண்டிருந்த அப்பாவின் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் நமக்கானதான் சிந்திக்கிறதென்று புரிந்த தருணங்கள் நம்முள் மறையாத சுவடுகள் தானே. குறைந்தது 20-25 வருடங்கள் காத்திருந்து விட்டு ஒரு கணப்பொழுதில் இவள்தான் என் மனைவி, இவர்தான் என் கணவர் என்று நாம் கைப்பிடித்த பிறகு பார்த்து கொண்ட முதல் பார்வை, முதல் முத்தம், முதல் ஸ்பரிசம் நம்முள் மறையாத சுவடுகள் தானே. மனிதனாக பிறந்து விட்டால் எதையேனும் சாதிக்க வேண்டுமென்று துடித்துவிட்ட உயிர்ப்புக்கெல்லாம் திருமணம், குடும்பம், தன் வாழ்க்கை என்று மட்டுமே ஆகிவிட்ட பொழுதில் தன்னை வெற்றியாளனாக பிறத்த நம் முதல் குழந்தையை நாம் முதலாய் உச்சி நுகர்ந்து நம்முள் மறையாத சுவடுகள் தானே. எது என்னவென்று புரிந்திடாத ஒரு வயதில் இதுதான் சரியென்று நாம் காதலித்த அல்லது நம்மை காதலித்த அந்த நம் காதலன், காதலியின் முகம் நம்முள் மறையாத சுவடுகள் தானே. அடித்தோ அடிக்காமலோ பாடம் சொல்லித்தந்த டீச்சரும், சிரித்து கொண்டும் அழுது கொண்டும் பயந்து கொண்டும் நாம் அமர்ந்திருந்த பள்ளி அறைகளும், விடுமுறைகளில் துள்ளி குதித்த நம் அக்கம் பக்கம் வீடுகளும், நம்மால் இப்பொழுதும் காண முடியாத நம் சிறு வயது நண்பர்களும் நம்முள் மறையாத சுவடுகள் தானே. அன்பே அன்பே என உருகிய காதலியே, நம்மில் பாதியாக வாழ்ந்த கணவன் மனைவியோ, நாம் உயிராக நேசித்த நம் செல்ல குழந்தைகளோ, நம்மை பெற்றெடுத்த அன்னை தந்தையோ, நம்முடனே வாழ்ந்து வந்த அக்கா தங்கையோ, நாம் இன்பத் துன்பங்களை பகிர்ந்து கொள்ளும் நல்ல நண்பனோ, வெளியே சிரிக்காவிட்டாலும் உள்ளே நமக்காக அழுது அண்ணன் தம்பியோ, காலத்தின் கட்டாயத்தால் கசக்கி எறியப்பட்ட இறந்து போனால் அவர்களோடு பழகிய அந்த நினைவுகளும் நம்முள் மறையாத சுவடுகள் தானே.